இது வந்து flat end mill cutter. ஓகேங்களா? இந்த flat end mill cutter இப்போ நான் கையில வச்சிருக்கிறது 4 flute cutter. இதுல வந்து 2 flute இருக்கு, 3 flute இருக்கு, 6 flute இருக்கு, 8 flute இருக்கு, 16 flute கூட இருக்கு. ஸோ இந்த flat end mill cutter வச்சு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இது மெயினா சைடு மில்லிங் பர்பஸ்க்கு அதிகமா தேவைப்படும். பிளஸ் வந்து சம்டைம்ஸ் ஃபேசிங்கும் பண்றாங்க. பிளஸ் வந்து சம்டைம்ஸ் வந்து பாத்தீங்கன்னா பாக்கெட்டிங் ஆபரேஷனுக்கும் அதிகமா தேவைப்படும். ஓகேங்களா? ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா இதுதான் ஃப்ளூட்ஸ், இந்த இடம் தான் ஃப்ளூட்ஸ். ஓகேங்களா? இது இருக்குல்ல, இது ஃப்ளூட்ஸ், சம் ஹெலிக்கல் ஆங்கிள் சொல்லுவாங்க. இதை பத்தின டீடைல் வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோல உங்களுக்கு கிளியரா போடுறேன். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா புல் அண்ட் மில். இது புல் நோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கும் ஃபிளாட் அண்ட் மில்லுக்கும் ஒரு டிஃபரன்ஸ் இருக்கும். ஸோ இது வந்து புல் அண்ட் மில். ஸோ இந்த புல் அண்ட் மில் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த சர்ஃபேஸ் இருக்குல்ல, இந்த சர்ஃபேஸ், இந்த சர்ஃபேஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த இடத்துல வந்து ரேடியஸ் வரும், இங்க ரேடியஸ் வரும், நடுவில் ஒரு மாதிரி ஃபிளாட்டா இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால இதுக்கு பேர் வந்து புல் அண்ட் மில். சரிங்களா?